வணக்கம். இது உங்க கோல் டிஜே சேனல். தினம் ஒரு ஆலயத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஸ்ரீ ரங்கநாதர் சுவாமி திருக்கோவிலை பற்றி பார்க்கலாம். கோவில் பிறந்த கதையை பற்றி பார்க்கலாம். திருவரங்கம் கோயில் விமானம் பிரம்மாவின் தவத்தால் திருப்பார்கடலிலிருந்து வெளிப்பட்டு தோன்றியதாகும். இதை சுயம்பு என்று கூறுவர். பிரம்மா நித்திய பூஜை செய்ய சூரியனை நியமித்தார். பிறகு சூரிய குலத்தில் பிறந்த அரசன் இஷ்வாகு இந்த விமானத்தை தனது தலைநகரமாகிய அயோத்திக்கு வழிபட கொண்டு சென்றான். ராமர் இவ்விமானத்தை இலங்கையிலிருந்து தனது பட்டாபிஷேகத்துக்கு வந்த விபீஷணனுக்கு பரிசாக கொடுத்தார். இதனை விபீஷணன் தனது தலையில் மீது சுமந்து இலங்கைக்கு எடுத்து செல்கையில் வழியில் காவிரி ஆற்றின் கரையை அடைந்தான். விமானத்தை கீழே இறக்கி வைத்துவிட்டு சிறிது நேரம் இளைப்பாறினான். பின்னர் அவன் மீண்டும் புறப்பட நினைத்து விமானத்தை எடுத்தான். எடுக்க முடியவில்லை. எவ்வளவோ முயன்று பார்த்தான். எடுக்க முடியாமல் கலங்கினான். அங்கு ஆண்டு வந்த தர்மவர்ம சோழன் ஆறுதல் கூறினான். அரங்கநாதரும் காவிரி கரையிலேயே தங்கியிருக்க விருப்பம் தெரிவித்தார். விபீஷணனுக்காக தான் தென் திசை இலங்கை நோக்கி பள்ளி கொண்டருள்வதாக உறுதியளித்தார். பின்னர் தர்மவர்ம சோழன் அவ்விமானத்தை சுற்றி கோவில் எழுப்பி வழிபாடு செய்தான். இத்தல சிறப்பை பற்றி பார்க்கலாம். 108 வைணவ திவ்ய தேசங்களில் முதன்மையானதாக கருதப்படும் இத்தலம் பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படுகிறது. லக்ஷ்மி தேவி தினமும் வந்து பூஜிக்கும் ஸ்தலமாகும். மதுரகவி ஆழ்வாரை தவிர மற்ற 11 ஆழ்வார்களால் 247 பாசுரங்களால் ஸ்ரீரங்கனை போற்றி மங்களாசாசனம் செய்த ஸ்தலமாகும். கவி சக்கரவர்த்தி கம்பர் ராமாயணத்தை இத்தலத்தில்தான் அரங்கேற்றினார். கோவிலின் கம்பீர காட்சியை பற்றி பார்க்கலாம். ஆசியாவிலேயே மிக உயரமான கோபுரம் என்ற பெருமைக்குரியது ஸ்ரீரங்கம் ராஜகோபுரமாகும். இதன் உயரம் 236 அடி. 13 நிலைகளுடன் 13 கலசங்களுடன் கம்பீரமாய் காட்சியளிக்கிறது. சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன் நாயக்க மன்னர்களால் ஆரம்பிக்கப்பட்டு முற்று பெறாதிருந்த தெற்கு ராஜகோபுரம் முன்பு மொட்டை கோபுரமாக இருந்தது. வருடத்திற்கு ஒரு முறைதான் பெருமாளும் தாயாரும் பங்குனி உத்திர தினத்தன்று தாயார் சன்னதியில் உள்ள சேர்த்தி சேவை மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றனர். இச்சிற்பங்களின் அழகை பற்றி பார்க்கலாம். இக்கோயிலில் கட்டிடக்கலைக்கு பறைசாற்றக்கூடிய அளவில் கோயிலில் உள்ள ஆயிரங்கால் மண்டபமும் அதில் உள்ள திருமாமணி மண்டபமும் சேஷராய மண்டபமும் ஆகும். சேஷராயர் மண்டபத்தில் உள்ள நுணுக்கமான வேலைப்பாடுகளுடன் கூடிய கற்சிற்பங்களின் அழகு நம் நாட்டினவரை மட்டுமல்ல வெளிநாட்டவரையும் ஆச்சரியப்பட வைக்கும் வகையில் அமைப்பெற்றுள்ளது. தன்வந்திரி சன்னதியை பற்றி பார்க்கலாம். தேவர்களும் அசுரர்களும் திருப்பார்கடலில் அமுதம் கடைந்த போது விஷத்தால் பாதிக்கப்பட்ட தேவர்களை காக்க தன்வந்திரி பெருமாள் அவதாரம் எடுத்து காத்தார். இத்திருக்கோயிலில் உயர்ந்த இடத்தில் கிழக்கு நோக்கி தன்வந்திரி சன்னதி உள்ளது. வைணவ திருத்தலங்களில் ஸ்ரீரங்கத்தில் மட்டுமே தன்வந்திரிக்கு தனி சன்னதி உள்ளது. கடும் நோயுற்றவர்கள் இச்சன்னதியில் அர்ச்சனை செய்து வழிபட்டால் உடம்பில் உள்ள குறைபாடுகள் அனைத்தும் நீங்கும். நோயுற்றவர்கள் இந்த சன்னதியில் தன்வந்திரி பெருமாளிடம் வேண்டி அர்ச்சனை திருமஞ்சனம் செய்து நோய் நீங்கி வளம் பெற்று வருகிறார்கள். நன்றி.